ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஒண்டர்ஃபுல் எபிசோட் ஆஃப் ஆண்ட்ஸ் கிச்சன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ட்ராவல் vlogனா, திருப்பதிலேக்கு நம்ம சென்னையிலேருந்து எப்படி போகலாம் அப்படின்னு ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரெயினில் வந்து நம்ம திருப்பதிக்கு போகும்போது சைட் சீயிங் இதெல்லாமே தான் காட்ட போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பார்க்குறேன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேருந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போன வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. ஸோ வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு திருப்பதி ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து சென்னையிலேருந்து திருப்பதிலேக்கு ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு vlog தான் இது. சைட் சீயிங் அதே மாதிரி அங்கே போய் கொஞ்சம் இடங்கள் எல்லாமே காட்டுறேன். நம்ம வந்து அடிவாரத்தில் மட்டும்தான் மேல் திருப்பதிக்கு போகல, மலை ஏறல, கீழே இருக்கிற vlog மட்டும்தான் இது. ஸோ நம்ம வந்து சென்னையிலேருந்து திருப்பதிக்கு 4:30 ஈவினிங் 4:30 நமக்கு வந்து ட்ரெயின் இருக்காங்க. நிறைய ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து 4:30 ட்ரெயினுக்கு தான் போகிறேன், ஈவினிங் 4:30 ட்ரெயினுக்கு. ஸோ நான் வந்து ஏசி கிளாஸ்லாம் புக் பண்ணியிருந்தாங்க. ஏசிக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 505 ரூபாய், 505 ருபீஸும். அதே மாதிரி செகண்ட் சிட்டிங்க்கு வந்து 85 ரூபாய், தட் மீன்ஸ் 85 ருபீஸும். அதே மாதிரி ஸ்லீப்பருக்கு வந்து 145 ரூபாய், 145 ருபீஸும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு 4:30 இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 4 ஹவர்ஸில் கொண்டு போய் நம்மளை வந்து திருப்பதியில் விடுவாங்க. ஸோ கரெக்டாக நம்ம வந்து ஒரு 9 மணிக்கு எல்லாமே நம்ம வந்து நைட் 9 மணிக்கெல்லாம் நம்ம வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடும். ஸோ போகும்போது இருக்குன்னா சைட் சீயிங் தான் இது. பாருங்கள், ஒரு 5 to 6 o'clock கிட்டே ஆகிடுச்சு டைமு. சூரியன் வந்து அஸ்தமிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கிற அந்த சீனரி தான் இது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம பஸ் ட்ராவல் ஒரு வாட்டி பண்ணியிருக்கோம், அதில் நம்ம பார்த்துருக்கோம். பஸ்ஸில் போகும்போது இதே மாதிரி நிறைய மலைகள், இந்த மாதிரி ஒரு நேச்சராகவே லுக்கில் இருக்கும். அங்கேயும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி நம்ம 6-7 மணிக்கு எல்லாமே இருக்கனால நமக்கு வந்து ரொம்ப நைட் சீன் பார்க்க முடியாது. ஏன்னா பிகாஸ் மோஸ்ட்லி இருட்டில் தான் நம்ம இந்த ட்ரெயின் போவாங்க. ஏன்னா பிகாஸ் 9 o'clock தான் நம்ம திருப்பதியில் ரீச் ஆகிறோம். ஸோ பாரு, இங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மலை எல்லாமே க்ரீனிஷாகவே இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து இப்போ சென்னையிலேருந்து ரேணிகுண்டாக்கும் நிறைய ட்ரெயின் இருக்குது. ரேணிகுண்டாலேருந்து அங்கேருந்து நமக்கு திருப்பதிக்கு பஸ் அவைலபிளாக இருக்கும். ஒரு 1/2 hourல நமக்கு ரேணிகுண்டாலேருந்து வந்து திருப்பதிக்கு போகலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட் ட்ரெயின் தான். ஆக்சுவலி 2 ட்ரெயின் தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து திருப்பதிலேக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் போகிறாங்க. ஒன்று வந்து சேர்கார் சிட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் இது வந்து ஸ்லீப்பரு. நமக்கு எல்லா டைப்ஸ் ஆஃப் நார்மல் ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், ஸ்லீப்பர், அதே மாதிரி செகண்ட் சிட்டிங் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் தான் இது. ஸோ இந்த சீனரி எல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்கை எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ போகும்போது வியூ பார்க்குறதுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். பஸ்ஸை விட ட்ரெயினில் போகும்போது வியூ வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்ததா, அதனால் வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நான் நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் டீட்டெயிலான வீடியோ இது இருக்காது. நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து நான் கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து திருப்பதி மலை ஏறி கோயிலுக்கு போன வரைக்கும் அந்த டீட்டெயில் ஒரு வீடியோ வரப்போகுது நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இந்த ட்ரெயின் மோஸ்ட்லி வந்து சப்தகிரி திருப்பதி எக்ஸ்பிரஸ் தான். எங்களுக்கு 2 ட்ரெயின் இருக்குது. ஆக்சுவலி 2:30 ஒரு ட்ரெயின் இருக்குது, சேர்கார் சிட்டிங், உட்காந்து போன மாட்டேன் ட்ரெயின். அதே மாதிரி இது வந்து ஸ்லீப்பர் ட்ரெயின். ஸோ 2 ட்ரெயின் இருக்கும் உங்களுக்கு. 2:30 ஒன்று இருக்குது, அதே மாதிரி 4:30 ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலு டெய்லியும் இருக்கும் அங்கே. நமக்கு வந்து இது டெய்லி ட்ரெயின் இருக்கிறது தான். ஸோ அந்த சிட்டிங் சேரோட ட்ரெயின் பற்றி டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரெயினில் போய் எப்படின்னு எல்லாமே அமௌண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வியூ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ நம்ம வந்து இப்போது ரேணிகுண்டா ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளோட ட்ரெயினோட என்ஜின் வந்து மாற்றுவாங்க. ஸோ நம்ம போன டைரெக்ஷனில் ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு அது நம்ம போவோம் திருப்பி. ஸோ இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு இங்கே இந்த என்ஜின் மாற்றி நம்ம வந்து திருப்பதிக்கு போவாங்க. மோஸ்ட்லி வர ட்ரெயின்ஸ் எல்லாமே ரேணிகுண்டாவில் நின்றுடும். நமக்கு வந்து திருப்பதிக்கு போகாதது காரணமே அதுன்னு இங்கே இந்த என்ஜின் மாற்றுவாங்க. ஸோ இங்கே வந்து அரௌண்ட் ஒரு 1/2 hour கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் என்ஜின் மாற்றி இங்கேருந்து நம்மளை திருப்பதிக்கு கொண்டு போய் விடுறதுக்கு. ஸோ நம்மளோட ட்ரெயின் வந்துட்டு என்ஜின் எல்லாம் மாற்றிட்டு ரேணிகுண்டா ஜங்ஷன்லேருந்து திருப்பதிக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ ரேணிகுண்டா ஜங்ஷன்லேருந்து நியர்லி ஒரு 1/2 hour ட்ராவல் தான் வந்துட்டு திருப்பதியிலுக்கு இருக்காங்க. ஸோ பஸ்ஸில் இருந்தாலும் அதே இது தான். வெளியே இங்கே இறங்கிட்டேன்னா அப்படியே உங்களுக்கு வெளியே வந்துச்சுன்னா உங்களுக்கு பஸ் அங்கேயே அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போது திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். அரௌண்ட் ஒரு 9 o'clock கிட்ட. ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும். ஸோ வெளியே எக்ஸிட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து நிறைய வேஸ் இருக்காங்க. ஸ்டெப்ஸிலலாம் நிறைய பேர் ரொம்ப க்ரௌடடாகவே உட்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ரூட் வேணாலும் எக்ஸிட் ஆகலாம். ஸோ நம்ம எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அங்கேயே நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் அவைலபிளாக இருக்கும். மீன்ஸ் திருப்பதி மலைக்கு ஏறுறேன்னா அங்கேயே பஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வரலாம். ஸோ நம்ம இப்போ வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டோம். ஸோ இதுதான் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு. அதே மாதிரி வெளியே வந்து உங்களுக்கு போர்டு போட்டிருக்கும், என்னென்ன ட்ரெயின் எந்த டைமிங் அதெல்லாமே போர்டு வந்து வெளியவே உங்களுக்கு இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வெளியவே இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு. ஸோ இங்கே பக்கத்துலேயே நம்ம வந்து ரூம் வந்து தேடி இங்கே தான் இங்கே தான் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வேலை விஷயமாக தான் வந்திருக்கு. ஸோ இது பக்கத்துலேயே தான் உங்களுக்கு வந்துட்டு கோவிந்தராஜ டெம்பிள் இருக்காங்க. ஸோ அந்த கோவிந்தராஜ் டெம்பிள் பக்கத்தில் நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அங்கே எங்கே வேணாலும் ஸ்டே பண்ணலாம். இங்கேயே இருக்கிற ஹோட்டலு பீமா. ஸோ நம்ம வந்து ஹோட்டல் தேடிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் கோவிந்தராஜ் டெம்பிள். ஸோ அம்மா க்ரௌடடாக இருக்குது பாரு, 9 o'clock. ஸோ நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிற ஹோட்டலில் ரூம் எடுத்துட்டோம். நாங்கள் எடுத்த ஹோட்டலோட ரூமோட இன்டீரியர் தான் இது. ஸோ பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்ல நீட் அண்ட் க்ளீனாக தான் இருந்தாங்க. அரவுண்ட் வந்து 1000 rupees கிட்டே ஆகிடுச்சு சார்ஜு வந்து ஒரு நைட்டுக்கு. ஸோ அங்கே வந்து ஒரு ஹோட்டலுக்கும் ஒரு ரேட் இருக்குது. உங்களுக்கு பார்கெயின் பண்ணலாம். பார்கெயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாகும். இது வந்து
ஸோ இது வந்துட்டு நான் ஏசி ரூம் தான். ஏசி ரூமுக்கு அரௌண்ட் 1400 to 500 1500 கிட்டலாம் ரேஞ்ச் ஆகும். ஸோ நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல் வந்து ஹோட்டல் வுட் சைடு. இங்கே வந்து கீழே ரெஸ்டாரண்ட்டே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நாங்கள் முன்னாடி வந்து எப்போயும் ஸ்டே பண்ணின ஹோட்டலில் ரூம் அவைலபிளாக இல்லை, அதனால் நாங்கள் இங்கே ரூம் எடுத்தோம். ஸோ இங்கே பக்கத்துலேயே வந்து ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி வேறு டெம்பிள் இருக்குது. இதுவும் டெம்பிள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உள்ள எல்லாமே ஆஞ்சநேயர் எல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் வந்துட்டு கோவிந்தராஜ் டெம்பிள். நம்ம திருப்பதி மலையிலுக்கு போகும்போது எப்படி தரிசனம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் எப்போயும் க்ரௌடடாக தான் இருக்குவாங்க. உங்களுக்கு வந்து 20 rupees தரிசனம் இருக்குது, ஃப்ரீ தரிசனம் அவைலபிளாக இருக்குது. இந்த கோவில் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம் முன்னாடி. அந்த லிங்க் வந்து நான் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன். ஸோ நம்ம வந்து காலைல வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ ரிட்டன் சென்னைக்கு கிளம்புறோம். ஸோ நைட்டு தான் நம்மளுக்கு ட்ரெயின் இங்கேருந்து சென்னைக்கு இருக்குது இனி. ஸோ மத்தியானம்லாம் ஆகிடுச்சு, டைம் 1 மணி. மத்தியானம்லாம் சாப்பிட்டுட்டோம். ஸோ இல்லாததுனால நம்ம வெயிட் பண்ணுறது வேண்டாம்னு சொல்லிட்டு பஸ்ஸிலே கிளம்பலாம், சீக்கிரமாக சென்னைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்புறோம். இது வந்து கோயிலோட குளம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் தண்ணியெல்லாம் இருக்கும்போது. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கே அரவுண்டு ஷேர் ஆட்டோவில் வந்து 20 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஆளுக்கு. நார்மல் நம்ம சிங்கிளாக எடுக்கிறேன்னா 50 ரூபா, இல்லைன்னா 60 ரூபா, 70 ரூபா, சிலவு 100 ரூபா. நம்ம பார்கெயின் பண்ண பொறுத்து இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆட்டோக்காரங்களும் ஒரு ரேட் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அரவுண்ட் 10 minutes ட்ராவல் தான் நமக்கு வந்து இந்த கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம அங்கேருந்து சென்னை பஸ் பிடிச்சி சென்னைக்கு போக வேண்டியதான். ஆனால் எப்போவும் சென்னை பஸ் அவைலபிளாக இருக்கும். ஏன்னா வந்து ஆந்திரா பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். மாதவரம் வரைக்கும் ஸ்ட்ரெயிட் சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஏசி பஸ் வேணும்னா உங்களுக்கு மெயினாக மாதவரத்துக்கு வர பஸ்ஸஸ் தான் அதிகமாக இருக்கும். ஏசி பஸ் நம்மளுடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஸோ நம்ம இப்போ ஃபைனலாக பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டோம். ஸோ நம்ம வந்து பஸ் ஏறி இப்போ சென்னைக்கு கிளம்புறோம். நம்ம வந்து மாதவரம் பஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. தட் மீன்ஸ் ஆந்திரா பஸ், அமராவதி, அந்த இந்திரா, அந்த மாதிரியான பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த பஸ் நமக்கு கிடச்சிது. ஸோ நம்ம வந்து இப்போது திருப்பதியிலேருந்து சென்னைக்கு கிளம்புறோம். பை பாய். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு டீட்டெயிலான திருப்பதி vlog மலை ஏறந்து பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.